சொல்லுங்க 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 எனக்கு இப்பவே தெரியும். நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே தெரியும். நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க. அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே. நண்பனே நண்பனே நண்பனே, அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே. நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே? Batch to their dance performance. இவனுங்க மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும். சொல்லு. சோறு 10 பேரு, என்ன நடந்தாலும் ஷேரிங் தான் பாரு. என்ன இருந்தாலும் ஃப்ரெண்டா போல வருமா, பணத்துல புரண்டாலும் நிம்மதிய தருமா. 1000 சொன்னாலும் நீ தாண்டா என் மச்சி. 2005 தொடங்கி 2015 உங்ககிட்ட முன்னாடி ஒரு சொல்லிருக்கேன், உனக்காக உயிர் கொடுப்பேன், எடுத்துக்கோ. ஒன்னா பைக்கேறி ஊரை சுத்தி பார்த்தோம், காசு ஷேர் பண்ணி டூருக்கு தான் போனோம். அந்த காலமெல்லாம் எங்க போச்சு மச்சி, நினைச்சு பார்க்கும்போது கண்ணு தண்ணியாச்சு. கடலுல நான் ஷிப்ப விட்டேன்டா, என் ஃப்ரெண்ட்ஷிப்ப தானா தப்ப விட்டேன்டா. கடலுல நான் ஷிப்ப விட்டேன்டா, என் ஃப்ரெண்ட்ஷிப்ப தானா தப்ப விட்டேன்டா. நிறைய சந்தோஷமான தருணங்கள், சின்ன சின்ன சண்டைகள், மனஸ்தாபங்கள், இப்படி நம்ம மனசை லேசாக்குற நினைவுகள் தான் கண்முன்னாடி சந்தோஷ கண்ணீராக வந்து நிற்கும். இதில் தான் எங்களுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருந்தாலும் எங்கள் காலேஜ் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த முக்கியமான ஒரு விஷயம், ஒன்றா ஒத்துமையாக எப்பவும் இருக்கிறது. அந்த கல்லூரி நாட்களில் நாங்கள் காலேஜ் போகையில் வட்டி தொட்டி எல்லாம் வட்டி போட்டுடும், ஓட்டி கடை போதவில்லை, செட்டிக்குள்ள செட்டும் இல்லை எங்களை போல. நட்புக்குள்ள பிரச்சனை தான் வந்ததே இல்லை, நண்பனை போல் யாரும் இல்லை இந்த பூமியில.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னொரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தாமும் மன்னாமும் கூட வாழும். நாம் வந்த பின்னாலும் நாம் சென்ற பின்னாலும் சொந்தாமும் மன்னாமும் பேர சொல்லும். கூட்டம் சேர்த்தவன் எல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்ன இல்ல, உண்மைதான். ஆனா என்கிட்ட இருக்கிற கூட்டம் நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பால தானா சேர்ந்த கூட்டம். எந்த தனி சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம். இதை யாராலையும் அழிக்க முடியாது.